மலையனூர் மம்முட்டியான் ஒரு முறை மலையனூரில் ஒரு சிறுமி ஆடு மேய்த்து கொண்டிருந்த பொழுது அங்கு வந்தாராம். அந்த சிறுமியிடம் எனக்கு ஒரு ஆடு வேணும் என்று கேட்டாராம். அந்த சிறுமி, உங்களுக்கு எந்த ஆடு வேண்டுமோ அதை எடுத்து கொண்டு போங்கள் என்று சொன்னாலாம். ஒரு சிறிய ஆட்டையே அந்த மம்முட்டியான் பிடித்து கொண்டு சென்றாராம். அடுத்த நாள் மம்முட்டியான் அந்த சிறுமி ஆடு மேய்க்கும் இடத்திற்கு வந்தாராம். அந்த சிறுமி காதில் தோடு இல்லாமல் குச்சி போட்டிருந்தாளாம். அங்கு வந்த மம்முட்டியான் அந்த சிறுமியிடம் 1 பவுன் தோடு, மாங்காய் தோடும் ஜிமிக்கியும் கொடுத்துவிட்டு சென்று விட்டாராம். இந்த செய்தி அந்த ஊரில் பரவ 2 பெரிய பொம்பளைங்க அந்த சிறுமியிடம், நாங்கள் உனக்கு ஆடு மேய்த்து தருகிறோம் என்று சொல்லி சிறுமியின் ஆட்டை காட்டில் மேய்த்து கொண்டு இருந்தார்களாம். அங்கு வந்த மம்முட்டியான் எனக்கு ஒரு ஆடு வேண்டும் என்று கேட்டாராம். அதற்கு அந்த பெண்கள் ஒரு பெரிய கிடா ஆட்டை காட்டி அதை பிடித்து கொண்டு போங்கள் என்று சொன்னார்களாம். அடுத்த நாள் மம்முட்டியான் தங்கச்சங்கிலி கொண்டு வருவார் என்று ஆடு மேய்க்க போனார்களாம். மம்முட்டியான் அங்கு வந்தாராம். இருவரையும் அமர வைத்து கண்ணை மூடிக்கொள்ள சொன்னாராம். காதில் தோடு போட்டு விடுவதாக, பெரிய தோடாக போட்டு விடுவதாக சொல்லி இருவர் காதிலும் 4 பித்தளை பூட்டுகளை போட்டு பூட்டிவிட்டு சாவியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாராம். அதன் பிறகு அந்த பெண்கள் நிறைய பூட்டு ரிப்பேர் பண்ணுபவர்களிடம் போய் பூட்டை திறந்து விடுமாறு கேட்டும் அது மம்முட்டியான் பூட்டிய பூட்டு என்று தெரிந்து யாருமே திறந்து விடவில்லையாம். 6 மாதம் கழித்து அந்த சிறுமியிடமே அந்த சாவியை கொடுத்து அனுப்பினாராம் மம்முட்டியான். அந்த சிறுமியின் திருமணத்திற்கு இரட்டை வடு சங்கிலி 7 பவுனில் வாங்கி கொடுத்தாராம் மலையூர் மம்முட்டியான்.